தொண்டை எரிச்சல், நெஞ்சு சளி, வரட்டிருமல் அப்படின்ற எல்லா பிரச்சனைக்குமே இது ஒரு தீர்வா இருக்குங்க. வாங்க நான் ஒரு சின்ன ஹோம் ரெமடி உங்களுக்கு ஷேர் பண்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு இஞ்சி துண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை நல்லா திருவி எடுத்துக்க போறேன் நானு. எனக்கு இதோட ஜூஸ் மட்டும் தான் வேணும். சோ இதை நல்லா திருவி எடுத்துட்டு ஒரு சின்ன பவுல்ல இதோட சாறு மட்டும் நல்லா புளிஞ்சு எடுத்துக்க போறோம். இப்ப பாருங்க நல்லா புளிஞ்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முடியுமோ நல்லா சாரை எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு ஓரமா இருக்கட்டும். நான் ஒரு 10 மிளகு எடுத்திருக்கேன். அதை நல்லா நுணுக்கி பவுடரா எடுத்துக்க போறேன். இந்த மாதிரி நல்லா பவுடரா எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி ஜூஸ்ல நுணுக்கி வச்சிருந்த மிளகுத்தூள் சேர்த்துட்டு நான் 1 டீஸ்பூன் அளவு தேன் எடுத்திருக்கேன். இவ்வளவு தாங்க. இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா டெய்லி 1 டீஸ்பூன் எம்டி ஸ்டொமக்ல சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. சோ சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சாப்பிடலாம், தப்பு இல்ல. இந்த சிம்பிள் ரெமடியோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரட்டிருமல், தொண்டை கரகரப்பு, நெஞ்சு சளி இதெல்லாமே சீக்கிரம் சரியாகும். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. டாடா பை பை.